In the name of God, the most merciful, the most beneficent. And today's lecture, we are starting with Sale of Goods Act 1930. And in this part, we cover the definitions. Our learning aims at an advanced level. We should know how to explain fundamental aspects of law relevant for a business entity. And in this part of the lecture, we will be discussing about how to explain the fundamental concept aspects of Sale of Goods Act 1930. Understanding the principles of corporate governance and ability to implement and report compliance, create awareness and understanding of the ethical values, requiring the skill levels of knowledge and comprehension, application and analysis. This is the overall aim of the law and ethics course. So, in this, the Sale of Goods Act 1930, this part of the lecture covers about definitions. Most of the key terms definitions are in section 2. And formation of the contract of sale. So it is covering the syllabus area of concern under CA Foundation Chapter 2 Unit 1 and CMA Intermediate Paper 6 Section A, and within the Section A, this is Unit 1 Definitions under the Sale of Goods Act. So let's understand the overall contents or the framework of the contract of sale. That what are the things, key terms that we will have to be learning. And for all contracts, so all essentials of valid contracts are applicable to the contract of sale also, because it is also a contract. And in this contract of sale, we will be discussing about goods. And when we discuss about goods, we will know the classification like existing goods, future goods and contingent goods. And then price as a consideration, money consideration, and agreement between seller and buyer, because every contract has to be an agreement. And transfer of property is the key part of this contract of sale of goods, and where it is, we will be discussing about immediate transfer, which means a sale, or agreement to sell. So these are the following terms that we will be discussing in detail about its definitions and with some examples. So the Sale of Goods Act 1930 lays down the special provisions governing the contract of sale of goods. The provisions of the Indian Contract Act are also applicable to the contracts for the sale of goods unless they are inconsistent with the express provisions of the Sale of Goods Act. What it means? Earlier, before 1930, it was the Indian Contract Act was applicable even for those transactions that is amounting to sale of goods. So, the provisions of the Indian Contract Act are also applicable to contract for the sale of goods till now, unless they are inconsistent with the express provision of the Sale of Goods Act. If they are inconsistent, அதாவது இப்ப வந்து Sale of Goods Act-ல ஒரு சில ரூல்ஸ் கான்ட்ராக்ட் ஆக்ட் படி உள்ள ரூல்ஸுக்கு முரணா இருந்தா இல்ல அதற்கு மாற்றமாக இருந்தா நாம வந்து அதே தொடர்புடைய அந்த விதிமுறைகளை Sale of Goods Act-ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை தான் எடுத்துக்கணும். As long as the transaction is falling under Sale of Goods Act, அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். Applicability. The Act extends to whole of India, and effective date, it came into force from 1-7-1930. The law relating to sale or purchases of goods was dealt with by the Indian Contract Act 1872, prior to 1930. As I told you earlier, prior to 1930, it was the Indian Contract Act 1872 was applicable for even the sale of goods. So during the year 1930, section 76-123, these were the section under Indian Contract Act that were applicable for kind of sale of goods. Now they were at that 1930, they were repealed. அப்படின்னா
they were withdrawn, removed, and a new law, which is Sale of Goods Act 1930, was established. The Sale of Goods Act 1930 allows the parties to modify, who are the parties, buyer and seller, allows the parties to modify the provisions of the law by express stipulations, but in some places this freedom is severely restricted. The Sale of Goods Act, what it allows, that the buyer and seller can, in their own contract, can amend certain rules, not exactly need to be copy pasted from the Sale of Goods Act. கொஞ்சம் லைட்டாக அமெண்ட் பண்ணிக்கிற முடியும், அதுதான் பட் ஆனால் சில பிளேசஸில் ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்குது. வி வில் சி இன் டீட்டெயில் ஆல் தீஸ் திங்ஸ். ஸோ த டெஃபினிஷன்ஸ் ஹியர் வி ஆர் சீயிங் செக்ஷன் 2 சப்செக்ஷன் 1. வி சி த டெஃபினிஷன்ஸ் அபவுட் பையர். இட்ஸ் சிம்பிள், இட் சேஸ் பையர் மீன்ஸ் எ பர்சன் ஹூ பைஸ் ஆர் அக்ரீஸ் டு பை கூட்ஸ். அதில் இந்த எக்ஸ்பிளேஷன் டேபிளில் நான் கொடுத்துருக்கேன். பார்ட்டிஸ் டு த கான்ட்ராக்ட் ஆஃப் சேல், தேர் ஆர் பையர் அண்ட் செல்லர். பையர் மீன்ஸ் த பர்சன் ஹூ பைஸ் த கூட்ஸ் அண்ட் ஆல்சோ த பர்சன் ஹூ அக்ரீஸ் டு பை. வாங்குறவனும் பையர், இனிமேல் வாங்கிக்கிறேன்னு அக்ரி பண்ணிக்கிறவனும் பையர் அப்படிங்கிற மாதிரி. சிமிலர்லி செல்லர் மீன்ஸ் எ பர்சன் ஹூ செல்ஸ் ஆர் அக்ரீஸ் டு செல் கூட்ஸ். அப்புறம் டெஃபினிஷன் ஆஃப் கூட்ஸ் டிஃபைன் அண்டர் செக்ஷன் 2 சப்செக்ஷன் 7. It defines the term goods as every kind of movable property other than actionable claims and money, and includes stock and shares, growing crops, grass, and things attached to or forming part of the land which are agreed to be severed before sale or under the contract of sale. This is the phrase provided under definition of goods. செக்ஷன் 2-7 ஃபுல் சென்டென்ஸ். பட் ஹவு கேன் பி அண்டர்ஸ்டாண்ட், நான் கிராஃபிக்கலாக கீழே காமிச்சிருக்கேன். கூட்ஸ் தட் மீன்ஸ் எவ்ரி கைண்ட் ஆஃப் மூவபிள் ப்ராப்பர்ட்டி அதர் தேன் ஆக்ஷனபிள் கிளைம்ஸ் அண்ட் மணி இன் சர்க்குலேஷன். வாட் இஸ் மீன் பை ஆக்ஷனபிள் கிளைம்ஸ் அப்படின்னா, ஒரு கேஸ், அந்த கேஸில் ஒரு பார்ட்டி வின் பண்ணி அந்த கிளைமை அவங்க வின் பண்ணிட்டாங்க அவார்டு மாதிரி, அதை வந்து ஒரு சேல் ஆஃப் கூட்ஸாக நீங்கள் கருதப்பட முடியாது. ஓகே, அந்த அவார்டை வேறு யாரும் டிரான்சாக்ட் பண்ணும்போது அது சேல் ஆஃப் கூட்ஸாக கருதப்பட முடியும். ஆக்ஷனபிள் கிளைம்ஸ், எனி ஆக்ஷனபிள் கிளைம்ஸ் கேனாட் பி ஃபாலோயிங் அண்டர் சேல் ஆஃப் கூட்ஸ் ஆக்ட் 1930 அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கேனாட் பி ட்ரீட்டட் அஸ் எ கூட்ஸ் அண்டர் சேல் ஆஃப் கூட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறதான் இங்கே அர்த்தம். அப்புறம் மணி இன் சர்க்குலேஷனையும் சேல் ஆஃப் கூட்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. கூட்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. Money as a consideration, money as a price, as a consideration coming under the sale of goods act, adhu vera. But ana money cannot be treated as a goods. And this goods, what are the items included appikiradhu, also include stock and shares. Stock market vaangravilla shares and debentures illa vaangravilla adala stock and shares. Appra growing crops, பயிர்கள் வளர்ந்து கொண்டிருக்க பயிர்கள் அதை காமிச்சு ஒருத்தர் விற்க முடியுமானா ஒரு கூட்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணி விற்க முடியும். அப்புறம் கிராஸ் புல்கள் அண்ட் திங்ஸ் அட்டாச் டு ஆர் ஃபார்மிங் பார்ட் ஆஃப் லேண்ட் விச் அக்ரி டு பி சிவர்ட். அதாவது கிராப்ஸ் சொல்லியாச்சு, கிராஸ் சொல்லியாச்சு, எனி அதர் திங்ஸ் மே பி அட்டாச் டு லேண்ட் பட் தே ஆர் நாட், தே கேன் பி சிவர்ட், அதாவது பிரிக்க முடியும், பிரித்து எடுத்து விற்க முடியும் அப்படிங்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கூட்ஸுங்கிற ஐட்டத்தில் வரும். So goods can be classified like we saw that existing goods, future goods, contingent goods. இதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் எக்ஸிஸ்டிங் கூட்ஸில் ஸ்பெசிஃபிக் கூட்ஸ், அசர்டைன் கூட்ஸ், அன்அசர்டைன் கூட்ஸ் இதெல்லாம் நம்ம பார்க்க. ஃபஸ்ட்டு லெட் அஸ் அண்டர்ஸ்டாண்ட் எக்ஸிஸ்டிங் கூட்ஸ். எக்ஸிஸ்டிங் கூட்ஸ் ஆர் சச் கூட்ஸ் அஸ் ஆர் இன் எக்ஸிஸ்டன்ஸ் அட் த டைம் ஆஃப் த கான்ட்ராக்ட் ஆஃப் சேல். தட் இஸ் தோஸ் ஓன்ட் ஆர் பொசஸ்ட் பை த செல்லர் அட் த டைம் ஆஃப் கான்ட்ராக்ட் ஆஃப் சேல். ரொம்ப சிம்பிள். செக்ஷன் 6 இதை டெஃபைன் பண்ணிடுது. அதாவது விற்கிறவன்ட்ட அவனுக்கு உரிமைப்பட்டு அந்த பொருள் இருக்கணும் விற்கக்கூடிய அந்த நேரத்தில், அதுதான் அந்த முக்கியம். அது இருக்கணும், எக்ஸிஸ்டன்ஸ்னால் இருக்கிறது, ஆல்ரெடி இருக்கணும் அப்படிங்கிறதான் அந்த கான்ட்ராக்ட். அந்த சேல் ஒப்பந்தம் நடக்கும்போது அந்த பொருள் அங்கே இருக்கப்படும், இருக்கணும். அப்ப
அப்போ எக்ஸிஸ்டிங் கோர்ஸில் தெர் ஆர் த்ரீ கைண்ட்ஸ், ஸ்பெசிஃபிக், அசர்டைன், அன்அசர்டைன். அப்போ என்ன அப்படிங்கிற பார்ப்போம். த எக்ஸிஸ்டிங் கூட்ஸ் மே பி ஆஃப் ஃபாலோயிங் கைண்ட்ஸ். ஸ்பெசிஃபிக் கூட்ஸ் மீன்ஸ் கூட்ஸ் ஐடென்டிஃபைட் அண்ட் அக்ரீட் அப்பான் அட் த டைம் ஆஃப் கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் இஸ் மேட். அதாவது குறிப்பால் உணர்த்தப்படக்கூடிய ஸ்பெசிஃபிக்காக எனக்கு இது தான் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள்லாம். இதை வந்து செக்ஷன் டூ சப்செக்ஷன் ஃபோர்டீன் டிஃபைன் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளில் நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். எனி ஸ்பெசிஃபைட் அண்ட் ஃபைனலி டிசைடட் கூட்ஸ். ஸோ இயர் டிசைடட் இயர் சீன் somebody is going to a cell phone market shop, cell mall or something like that, and he has seen all the cells or maybe preferred cell phones, compare or discuss, and then finally he specified that I want this, for example, Samsung Galaxy S7 Edge. Or he go to a furniture mart and say Whirlpool washing machine of 7 kilo, like that he specified in detail, giving detail. Because of this specification, everybody can understand that he is referring to a particular item, particular brand or particular item, particular type of thing. So that is called specific goods. Another example also we can see, A had 5 cars or different models. Okay, he agreed to sell his Fiat car to B. Among the 5 car, he has a Fiat car, and he agreed to sell that Fiat car to B, and B agreed to purchase the same car. In this case also, the Fiat car become a specified goods. But at the same time, just imagine, if you are going to a Fiat car showroom and you just say that I want a Fiat car, it doesn't mean it is a specific goods. But here, with respect to A and B, because A has only 5 car, and out of 5 car, that Fiat car is separate, and he specified that I want Fiat car, it is a specific goods. So this is the thing you have to understand. Then we'll understand what is ascertained goods. Ascertained goods are those goods which are identified in accordance with the agreement after the contract sale is made. If a sale purchase deal mudichichu, so what are the goods abingirom? For godown ku kootu poi or 100 bags of rice or edho irukudhu adhula ungalku vendiyadhu or 20 bags abadi vandhu entha bags nu or adayala paduthraapla illana the last la ulla rendu row 10+10, 20 rows அப்படின்னு ஒரு குறிப்பாக அடையாளப்படுத்திட்டா, தட் மீன்ஸ் ஈஸ் ஐடென்டிஃபையிங், ஈஸ் அசர்டைனிங், சர்டைனாக நிச்சயமாக எனக்கு இந்த கூட்ஸ் அப்படின்ட்டு ஒரு வரைமுறை பண்ணி நம்ம சொல்லிடுறாப்புல, தட் இஸ் காட் அசர்டைன் கூட்ஸ். இட் இஸ் ஆல்சோ மோரல்லஸ் லைக் ஸ்பெசிஃபிக் கூட்ஸ் மாதிரி தான், இதுவும் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி தான், மீனிங் வந்து கிட்டத்தட்ட சேம் தான். திஸ் டேர்ம் இஸ் நாட் டிஃபைன் இன் த ஆக்ட் பட் ஹாஸ் பீன் ஜுடிஷியலி இன்டர்பிரட்டட். இந்த எல்லா கூட்ஸ் எல்லா டேர்ம்ஸையும் வந்து நம்ம அதனுடைய டெஃபினிஷனை இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம் இல்லையா. அது மாதிரி இந்த லாவில் செக்ஷனில் எந்த செக்ஷனும் எந்த சப்செக்ஷன்லையும் அசர்டைன் கூட்ஸ்லாம் என்னன்னு சொல்லப்படலை. பட் இந்த கோர்ட் ஆஃப் லாவில் நீதிமன்றத்தில் நீதிபதிகளால் இது தீர்மானிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தட் இஸ் கால்டு ஜுடிஷியலி இன்டர்பிரட்டட். ஜுடிஷியல் நீதிபதிகள் சொல்கிறத வந்து ஜுடிஷியலி இன்டர்பிரட்டட் நம்ம புரிஞ்சுக்கணும். இன் ஆக்சுவல் ப்ராக்டிஸ் த டேர்ம் அசர்டைன் கூட்ஸ் இஸ் யூஸ் இன் த சேம் சென்ஸ் அஸ் ஸ்பெசிஃபிக் கூட்ஸ் வென் ஃப்ரம் எ லாட் or out of a large quantity of unascertained goods, the number of quantity contracted for is identified. Such identified goods are called ascertained goods. Large lot la namma or kurippitta identify pannumna, that is called, those are identified ascertained goods appdi solla. Example, a wholesaler of cotton has 100 bales. Na solla udharana mari in his godown he agrees to sell 50 bales, and these bales were selected and set aside. செலக்ட் பண்ணி இந்த 50 மூட்டையும் இப்படி தனியாக எடுத்து வச்சுருங்க அப்படி சொன்னோம்னா அது வந்து அசர்டைன்ட். ஓகே, அப்பான் செலக்ஷன் ஆஃப் தீஸ் கூட்ஸ் இட் பிகம்ஸ் அசர்டைன். ஃப்ரம் த ஹோல் அன்அசர்டைன் லாட் தீஸ் லாட் பிகம் அசர்டைன் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கோம். அன்அசர்டைன் கூட்ஸ் இப்போ நமக்கு கிளியராக புரியும் சொல்லவே வேண்டியதில்லை. தோஸ் திங்ஸ் வேர் தெர் இஸ் நோ ஸ்பெசிஃபிக் அண்ட் அசர்டைன் அண்ட் ஆல் அதர் திங்ஸ் ஆர் அன்அசர்டைன் கூட்ஸ். Unascertained goods are the goods which are not specifically identified or ascertained at the time of making of the contract. They are indicated or defined only by description or sample. ஏதாவது சாம்பிள் கொடுத்து எனக்கு இந்த மாதிரி இந்த சாம்பிள் படி இல்லைனா ஒயிட் கலராக எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறது தான். பட் தே ஆர் ஸ்டில் நாட் அன்சர்டைன்ட் அசர்டைன்ட். எக்ஸாம்பிள், இஃப் ஏ அக்ரீஸ் டு செல் டு பி ஒன் பேக்கெட் ஆஃப் சால்ட்
out of the lot of 100 packets lying in his shop. It is a sale of unascertained goods because it is not known which packet is to be delivered. Okay. As soon as a particular packet is separated from the lot, it becomes ascertained or specific goods. Okay. Now we'll be discussing about future goods. What is defined as future goods under section 2, subsection 6? It defines the phrase future goods as goods to be manufactured or produced or acquired by the seller after making of the contract of sale. விற்கிறது இப்போ இன்றைக்கி நடக்குது, ஆனால் இனிமே தான் அதை மேனுஃபேக்சர் பண்ணணும், தயாரிக்கணும், இல்லைன்னா உற்பத்தி செய்யணும், இல்லைன்னா அதை வேறு யார்கிட்ட வாங்கி அக்வேர் பண்ணி ரெடி பண்ணி வைக்கணும், இனிமே தான். ஸோ தட் மீன்ஸ் இட் இஸ் அ ஃபியூச்சர் கோட்ஸ், பட் வி கேன் டீல் வித் தட். நான் வந்து ஆர்டர் பண்ணி மதுரையிலேருந்தோ இல்லை பாம்பேலேருந்தோ நான் ஆர்டர் பண்ணி வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு அவர் போகிறது, அதுக்கு பேர் ஃபியூச்சர் கோட்ஸ். A contract for the sale of future goods is always an agreement to sell. It is not sale. It is not a contract of sale. It is an agreement. Inime na vikkirengra agreement. It is agreement to sell. It is never actual sale because a man cannot transfer what is not in existence. And because they are future goods, they are not existing. A man cannot sell, cannot transfer anything which is not in existence. And illadha avangalta, unless I am a magician, I cannot sell, transfer to you. ஓகே, அதுதான் அங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். எக்ஸாம்பிள், 1000 குவிண்டல்ஸ் ஆஃப் பொட்டட்டோஸ் டு பி க்ரோன் ஆன் ஏ ஸ்பீல்டு அண்ட் இட் இஸ் நாட் இல்லீகல் டு செல். ஓகே, அண்ட் இட் இஸ் நாட் இல்லீகல் ஆல்சோ த குவான்டிட்டி ஆஃப் த சேல் ஃபார்மிங் இஸ் ஆல்சோ நாட் இல்லீகல். ஸோ ஐ கேன் செல் இட், தே ஆர் ஃபியூச்சர் கூட்ஸ். தோ த ஆக்சுவல் சேல் ஆஃப் ஃபியூச்சர் கூட்ஸ் இஸ் நாட் possible today, so there is an agreement to sell. That's all. This is an example of agreement to sell. Another example, P agrees to sell to Q all the milk that his cow may yield during the coming year. This is a contract for the sale of future goods. பசுமாடு இந்த வருஷத்துல கறக்கிற பாலெல்லாம் உனக்கு நான் விற்கிறேன் அப்படிங்கிறது ஒரு contract, agreement to sell. It is not an actual sale. T agrees to sell to S all the oranges which will be produced in his garden this year. It is a contract of sale of future goods amounting to an agreement to sell. So the difference between, if it is existing goods, contract of sale become a contract of sale only, but if it is a future goods or contingent goods, it is kind of an agreement to sell. Okay, contingent goods, the acquisition of which by the seller depends upon an uncertain contingency, that means uncertain nichayamatra thanmai, uncertain event, are called contingent goods. It is defined in section 6 subsection 2. For contingent goods also operate as an agreement to sell and not a sale. You know, this is also like kind of future goods and also conditional one, okay, subject to that condition is fulfilled, that expectation, that certainty. Uncertainty becomes certain, then only it can be available for the seller to sell. So as the contingent goods, in other words, like the future goods, in the case of contingent goods also, the property does not pass to the buyer at the time of making the contract, therefore it is an agreement to sell. Next one, delivery of goods. Because in sale of goods act, it's unless your property is transferred, okay, it is not, the sale is not fulfilled. So property transfer is it's a kind of delivery that makes the property being transferred. Okay, so we need to understand what is mean by delivery of goods. Delivery, its forms and derivatives we are going to see. Delivery means voluntary transfer of possession from one person to another. Because as per a sale of goods, I mean as per a contract of sale or maybe agreement to sell, so when the due date comes, on or before the due date, the transfer of property has to happen. The transfer of goods has to happen, and for which a delivery should happen.
So that means it is a voluntary transfer of possession from seller, it goes to a buyer. Possession from one person to another. From seller or from seller's agent to go to buyer or buyer's agent. We can understand that way. As a general rule, delivery of goods may be made by doing anything which has the effect of putting the goods in the possession of the buyer or buyer's agent or any person authorized to hold them on his behalf. What is mean by doing anything? So these kind of following thing. It can be an actual delivery, handing over, or constructive delivery, or symbolic delivery. Let us understand what is mean by actual delivery, we all understand. And what is mean by constructive delivery, and what is mean by symbolic delivery. Actual delivery, when the goods are physically delivered to the buyer, we know that, okay? Pottala gatti kudukurathu, packet panni kudukurathu, ellame actual delivery la vandhu. Constructive delivery, when it is effected without any change in the custody or actual possessor of the thing, as in the case of delivery by atonement, acknowledgement. Example, where a warehouse man holding the goods of A agrees to hold them on behalf of B at A's request. For periya market, Walmart, periya supermarket irukku, andha poi nam or porula porutkala purchase pandrom periya item ah irukum. அவங்க என்ன பண்ணுறாங்க, சேல் முடிஞ்சவனையும் ஒரு ரிசீட் கொடுக்குறாங்க, இதை போய் நீங்கள் வேற ஹவுஸில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய ஏஜென்ட்ஸில் அந்த எந்த ஊரில் எங்கே அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரிசீட்டு. ஸோ இட் இஸ் கால்ட் அ கன்ஸ்ட்ரக்டிவ் டெலிவரி. அந்த பொசஷனாக கூட்ஸ் வந்து உடனே சேஞ்ச் ஆகலை, அவங்களுடைய கஸ்டடியில் தான் இருக்குது. பட் ஆனால் தெர் இஸ் சம்திங் தட் வேர் யூ கேன் கோ அண்ட் கிளைம் ஃப்ரம் ஹிஸ் பார்ட்டி. Symbolic delivery means when there is a delivery of a thing in token of a transfer of something else. That is, delivery of goods in the course of transit may be made by handing over documents of title to goods, like bill of lading or railway receipt or delivery orders, or the key of a warehouse containing the goods is handed over to buyer. If or a bill of lading kudutha illa or airway bill illa railway receipt kudutharna nama poi anga buyer poi vaangikalam. நீங்கள் வந்து இங்கே இருக்க தமிழ்நாட்டிலேருந்து டெல்லியிலையோ குஜராத்லேயோ கல்கத்தாலேயோ பொருள் வாங்கும்போது அவங்க ரயில்வேலேயோ ஃப்ளைட்லேயோ அனுப்பிட்டு அந்த பில்லை தான் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. நீங்கள் போய் அந்த கஸ்டடி அந்த போர்ட்டில் போய் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஏர்போர்ட்லேயோ போய் நீங்கள் கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ தட் இஸ் கால்ட் சிம்பாலிக் டெலிவரி. உங்களுக்கு அந்த ரிசிப்ட் கையில் கிடச்சோட்டிங்கன்னா இட் மீன்ஸ் இட்ஸ் அ சிம்பாலிக் டெலிவரி. கூட்ஸ் ஆர் செட் டு பி இன் எ டெலிவரபிள் ஸ்டேட் வென் தே ஆர் இன் சச் எ கண்டிஷன் தட் த பையர் வுட் under the contract be bound to take delivery of them. Section 2, subsection 3 defined like that. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? For example, when A contracts to sell timber, okay, ஒரு மரப்பாட்டில் மரவாடியில் போய் நீங்கள் வாங்குறீங்க, அப்போ அதை தீக்கு உங்கள் தலையில் வைக்க முடியுமா? நீங்கள் வாங்குறது பெரிய டன் கணக்கில் இருந்துச்சுன்னா முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ ஏ கான்ட்ராக்ட் டு செல் டிம்பர் அண்ட் மேக் பண்டில்ஸ் தேரம். அப்போ என்ன பண்ணுவாங்க, கான்ட்ராக்ட் விற்கிறேன்னு சொன்னது பாடு எந்தெந்த டிம்பர் ஐட்டம் கொடுக்கணுங்கிறத கட்டி ஒரு இது பண்ணி அந்த கூட்ஸ் வந்து ஒரு டெலிவரபிள் ஸ்டேட்டில் அங்கே ரெடியாக இருக்கும். மார்க் பண்ணி இந்த பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்து அந்த வேர் ஹவுஸில் அந்த இடத்துல உங்களுக்கு இருக்கும். நீங்கள் போய் அதை எடுத்துக்கணும், உங்களுடைய வெஹிக்கிளை கொண்டு வந்து அதை, இல்லை உங்களுடைய வெஹிக்கிளோ க்ரேனோ டிராக்டரோ கொண்டு போய் அதை எடுத்துக்கணும். இட் மீன்ஸ் இட்ஸ் அ கூட்ஸ் ஆர் இன் டெலிவரபிள் ஸ்டேட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். டெலிவரி ஆஃப் கூட்ஸில் திஸ் இஸ் வாட் டிஃபைன்ட் அஸ் டெலிவரபிள் ஸ்டேட். அப்புறம் டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் டு கூட்ஸ். ஏன்னா இப்போ நம்ம சேலம் கூட்ஸில் வந்து டாக்குமெண்ட்ஸ் ஆர் ஆல்சோ தேர். நம்ம ரயில்வே பில், பில் ஆஃப் ரைடிங் அதெல்லாம் பார்க்கணும் இல்லையா, ரயில்வே ரிசீட் எல்லாம் அதெல்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ், டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் கூட்ஸ். அதை பற்றி தான் இங்கே சொல்லுது. ஹவு த லா டிஃபைன்ஸ், இட் டிஃபைன்ஸ் த ஃப்ரேஸ் டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் டு கூட்ஸ் ஆஸ் இன்க்ளூடிங் பில் ஆஃப் ரைடிங், டாக் வாரண்ட், வேர்ஹவுஸ் கீப்பர் சர்டிஃபிகேட், வார் ஃபிங்கர்ஸ் சர்டிஃபிகேட், ரயில்வே ரிசீட், மல்டி மாடல் டிரான்ஸ்போர்ட் டாக்குமெண்ட், வாரண்ட் or order for the delivery of goods and any other document அப்படின்ட்டு வரிசையாக பட்டியலிட்டு அந்த லாவுலேயே செக்ஷன்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம சட்டம் வந்து சொல்லிட்டதாகவே கருதலாம். ரயில்வே ரிசீட், பில் ஆஃப் லேடிங்லாம் டாக்குமெண்ட் டு ஆஃப் டைட்டில் டு கூட்ஸ். அந்த பில் ஆஃப் லேடிங் உங்கள் கையில் இருந்தாலே அந்த வேற ஹவுஸில் இருக்க அது குறிப்பிட்டுக்கூடிய அந்த பொருளுக்கு யூ பிகம் த ஓனர், யூ ஆர் த டைட்டில் ஓனர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்காக அந்த செக்ஷன் வந்து விளக்கமாக சொல்லுது.
And also it says any other document used in the ordinary course of business. Sadharama palakavalakathila oru market la business la nadaimurigal irukkukuriya vishayangal used in the ordinary course of business as proof of the possession of control of goods or authorizing or purporting to authorize either by endorsement or by delivery the possessor of the document to transfer or receive goods thereby represented. Sadharama nadaimurigal ulla oru receipt kuda oru company nude receipt kuda adu vandu title of goods document of title of goods karadapattuchuna adu vandu apdiye purinjikalam sattam apdiye eduthukalam. So in the document of title to goods some examples will be seen as in the section provisions it is explained giving a list like bill of lading dock warrant warehouse keeper's certificate wharf keeper's certificate railway receipt warrant and order of delivery of goods ellame they are examples for document of title to goods. Any other document which has the above characteristics also will fall under the same category. So a bill of lading is a document of title. A MATS receipt is not. It is regarded at law as merely an acknowledgement for the receipt of goods. What is mean by a MATS receipt? A document amounts to a document of title only where it shows an unconditional undertaking to deliver the goods to the holder of the document. இது நம்ம பார்க்கறோம். Then only it becomes a document of title. It should have unconditional undertaking to deliver the goods. அந்த சீட்ட கொடுத்தா it will be delivered unconditionally. That is why it is a document of title to goods. Whereas bill of lading is true for that. But MATS receipt is not. Why? What is mean by MATS receipt? A MATS receipt is a kind of a temporary receipt issued and signed by the officer of a vessel to acknowledge the goods ready to be loaded on a ship. Okay, this acts as evidence that goods were loaded in the vessel, but it does not have the same validity as, for instance, the bill of lading. Right now, Tom, when you couple of people are going to buy a car for the car. அப்போ முதல்ல என்ன பண்ணணும் உங்கள் சரக்கை வண்டியில் கொண்டு போய் கப்பலில் உடனே போய் நீங்கள் நேராக கடலில் ஃப்ளைட் மாதிரி போய் கப்பலில் டக்குன்னு குதித்து போட்டுட முடியாது. அப்போ அந்த அந்த கம்பெனிக்கு கீழே ஒரு அந்த லேண்டில் ஒரு குடோன் மாதிரி ஒரு வேற ஒரு ஆஃபீஸ் அந்த வெசல் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் சரக்கை ஒப்படைக்கணும். இது இந்த செப்பு இந்த ஷிப்பில் லோட் பண்ணுறதுக்காக அப்படிங்கிறத ஒப்படைச்சி ஒரு சீட்டு கொடுப்பாரு. தட் இஸ் கால்ட் மேட்ஸ் ரிசீட். அதில் அவர் என்ன சொல்லுவார்னா, ஓகே த கூட்ஸ் ஹவ் பீன் ரிசீவ்ட் to be loaded on the vessel. அவ்வளோதான் அதுக்குடைய மதிப்பு. அப்போ அதை வச்சு மறுபடியும் யூ ஹவ் டு அப்ளை தட் டு கெட் த பில் ஆஃப் லேடிங் கைண்ட் ஆஃப் டாக்குமெண்ட் விச் இஸ் அ டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில் டு கூட்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஹவர் தெர் இஸ் எ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எ டாக்குமெண்ட் ஷோவிங் டைட்டில் அண்ட் டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் எ ஷேர் சர்டிஃபிகேட் இஸ் எ டாக்குமெண்ட் ஷோவிங் டைட்டில் பட் நாட் எ டாக்குமெண்ட் ஆஃப் டைட்டில். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இட் மியர்லி ஷோஸ் தட் த பர்சன் நேம்ட் இன் த ஷேர் சர்டிஃபிகேட் இஸ் என்டைட்டில்ட் டு த ஷேர் ரெப்ரசன்டட் பை இட் பட் இட் டஸ் நாட் அலோ தட் பர்சன் டு ட்ரான்ஸ்ஃபர் த ஷேர் மென்ஷன் தர் இன் பை மியர் என்டார்ஸ்மெண்ட் ஆன் த பேக் ஆஃப் த சர்டிஃபிகேட் அண்ட் த டெலிவரி ஆஃப் த சர்டிஃபிகேட். உங்களோட ஷேர் சர்டிஃபிகேட் இருக்குன்னா நீங்கள் உடனே அந்த ஒருத்தர்கிட்ட வித்துட முடியாது. அதுக்குள்ள பர்மிஷன், அதுக்குள்ள என்டார்ஸ்மெண்ட் இருக்கணும். ஸோ தட் இஸ் அ ஷோயிங் த டைட்டில். That is the document showing the title. And here document of title to goods. Here வந்து it is the ownership that particular goods க்கு உள்ள டைட்டில்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது. Document of title to goods. Insolvent under section 2 subsection 8. It provides that a person is said to be insolvent who has ceased to pay his debt in the ordinary course of business or cannot pay his debts as they become due, whether he has committed an act of insolvency or not. இப்ப why insolvent is discussed in the sale of goods act? Because there is a possibility in the sale agreement or contract of sale or agreement to sell, one party may default. Okay, one party, either buyer பண goods வாங்கிட்டு பணம் கொடுக்காம இருக்கலாம், இல்லனா பணத்தை வாங்கிட்டு seller goods கொடுக்காம இருக்கலாம். So there will be a dispute. இல்லைன்னா அந்த சேல் டெலிவரி
இல்லை ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு முந்தி, படம் கொடுக்கறதுக்கு முந்தி, இல்லைன்னா டெலிவரி கூட்ஸ் டெலிவரி நடக்கிறதுக்கு முந்தி, ஒரு செயல் நடந்துருச்சு இன்னொன்று நடக்கிறதுக்கு முந்தி அந்த பார்ட்டி இன்சால்வெண்ட்டாக திவாலாவாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ தட் இஸ் த ரீசன் இஸ் இன்சால்வெண்ட். வாட் இஸ் இன்சால்வெண்ட் மீன்ஸ் பர்சன் ஹூ ஹஸ் சீஸ் டு பே ஹிஸ் டெட்ஸ் இன் த ஆர்டினரி கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் ஆர் கெனாட் பே ஹிஸ் டெட்ஸ் அட் தே பிகம் டியூ வெதர் ஹி ஹஸ் கமிட்டட் அண்ட் ஆக்ட் ஆஃப் இன்சால்வன்சி ஆர் நாட். அவர் நான் திவாலாயிட்டேன்னு சொல்லாமலே கூட அந்த ஒரு நிலையை வந்துட்டாலே, ஸோ தென் இட் ஹாஸ் டு பி அக்கௌண்டட் இன் தட் வே. செக்ஷன் டூ சப்செக்ஷன் நைன் டிஃபைன் த ஃப்ரேஸ் மெர்கன்டைல் ஏஜென்ட். நார்மலாக நம்ம பிஸ்னஸில் ஏஜென்ட்னு பார்ப்போம், அதான் மெர்கன்டைல் ஏஜென்ட். அஸ் எ மெர்கன்டைல் ஏஜென்ட் ஹேவிங் இன் த கஸ்டமரி கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் அசட் agent authority either to sell goods or to consign goods for the purpose of sale or to buy goods or to raise money on the security of goods. அது ஒரு பையருக்கோ செல்லருக்கோ ஏஜென்ட்டாக செயல்படக்கூடிய, they are called mercantile agent in the business, okay, in the goods business. Examples of such kind of agents are actionees, factors, brokers. Actionees-னா ஏலம் விடுறவங்க, ஒரு பெரிய மெயின் மார்க்கெட்டில் போய் நம்ம சரக்கை ஏலம் விட்டு வித்தப்படுத்த அனுப்பக்கூடிய ஏழை ஆக்ஷனீஸ். ஃபேக்டர்ஸ் புரோக்கர், புரோக்கர்ஸ்னால் அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கமிஷனுக்கு விற்பாங்க. ஃபேக்டர்ஸும் அதே மாதிரி தான், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி கிரெடிட் சேல் மாதிரி கொடுத்துட்டு அந்த பணி மணியை கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ தே ஆர் லைக் தட், தே ஆர் ஆல்சோ ஒர்க்கிங் ஃபார் சம் கமிஷன்ஸ். கலெக்ஷன் ஏஜென்ட் மாதிரியும் அவங்க செயல்படுவாங்க. ஓகே, ப்ராப்பர்ட்டி செக்ஷன் டூ சப்செக்ஷன் லெவன். ப்ராப்பர்ட்டி ஹியர் மீன்ஸ் ஓனர்ஷிப் ஆர் ஜெனரல் ப்ராப்பர்ட்டி. இன் எவ்ரி கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் த ஓனர்ஷிப் ஆஃப் கூட்ஸ் மஸ்ட் பி டிரான்ஸ்ஃபர்ட் பை த செல்லர் டு த பையர் ஆர் தீஸ் ஷுட் பி அன் அக்ரிமெண்ட் பை த செல்லர் டு டிரான்ஸ்ஃபர் த ஓனர்ஷிப் டு த பையர். ஸோ எதர் ஹி டிரான்ஸ்ஃபர் ஆர் ஹி அக்ரி டு டிரான்ஸ்ஃபர், அது நடக்கணும். அண்ட் வாட் ஹி இஸ் டிரான்ஸ்ஃபரிங் த ப்ராப்பர்ட்டி that particular goods or the ownership of that goods, ownership of that property. It means the general property right of ownership in goods and not merely a special property. And on the general, the right of ownership in that particular goods, so that is the called the general property. The property in the goods means the general property, that is all ownership right of the goods. Note that the general property in goods is to be distinguished from a special property. But there may be some special property right which we'll be seeing in detail with some examples. Why do we discuss this property and ownership rights? அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். It is quite possible that the general property in a thing may be in one person and a special property in the same thing may be in another person. Example, when an article is pledged, இப்போ அடகு வைக்கிறோம், பிளட்ஜ் பண்ணுறோம். த ஜெனரல் ப்ராப்பர்ட்டி இன் எ திங் மே பி ட்ரான்ஸ்ஃபர் சப்ஜெக்ட் டு த ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி கண்டினியூங் டு ரிமைன் வித் த அனதர் பர்சன். தட் இஸ் த பிளட்ஜி ஹூ ஹஸ் எ ரைட் டு ரீடெயின் த கூட்ஸ் பிளட்ஜ் டில் பேமெண்ட் ஆஃப் த ஸ்டிப்புலேட்டட் யூஸ். அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி ரைட்டாக வந்துருச்சு, ஏன்னா அது வந்து அடமானம் வச்சதுனால அவருக்கு பணம் கிடைக்கிற வரைக்கும் அந்த பொருள் வந்து வேற யாருக்கா டைட்டில் ஆஃப் கூட்ஸ் ஓனர்ஷிப் யார் அடமானம் வச்சவங்களை பிளட்ஜி இருந்தவங்க சாரி பிரெஜருக்கு இருந்தவங்க அவருக்கு வந்து அந்த பொருளுக்கான பணம் கிடைக்கிற வரைக்கும் ஹி ஹாஸ் த ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி ரைட். இஃப் ஏ ஓஸ் ஏ ஹூ ஓன்ஸ் சர்டன் கூட்ஸ் பிளட்ஜஸ் ஃப்ரம் பிளட்ஜஸ் தம் டு பி. ஓகே, ஏ ஹேஸ் ஜெனரல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் த கூட்ஸ், ஏன்னா ஏ தான் டைட்டில் ஓனர், அவருக்கு வந்து ஜெனரல் ப்ராப்பர்ட்டி ரைட் கிடைக்குது. பட் பி ஹூ ஹாஸ் டேக்கன் ஆன் பிளட்ஜ், அப்போ ஹி ஹாஸ் அ ஸ்பெஷல் ப்ராப்பர்ட்டி ரைட் ஆர் இன்ட்ரெஸ்ட் இன் த கூட்ஸ் டு த எக்ஸ்டென்ட் ஆஃப் த அமௌண்ட் ஆஃப் அட்வான்ஸ் ஹி ஹாஸ் மேட். ஏதோ ஒரு வகையில் அவருக்கு வந்து பணம் திருப்பி கிடைக்கிற வரைக்கும் ஹி ஹாஸ் சர்டன் ரைட் ஆன் தட் ப்ராப்பர்ட்டி. அந்த சமயத்தில் அது வந்து வருமானம் ஈட்டி தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இருந்தாக்கா ஹி கேன் யூஸ் தட் ஆல்சோ, இஃப் தட் கான்ட்ராக்ட் சேஸ் தட் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒன்று இருக்கு. கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் அஸ் பர் செக்ஷன் ஃபோர்
Subsection 1, a contract of sale of goods is a contract whereby the seller transfers or agrees to transfer the property in goods to the buyer for a price. What is it means? The ownership right and the property, general property right, ellame transfer pandren abingiradha contract of sale of goods. According to section 4, subsection 2, a contract of sale may be absolute or conditional. அப்சொல்யூட்னா முழுமையான எந்த விதமான கண்டிஷனும் இல்லாதது அப்சொல்யூட் வித் கண்டிஷனோட இருக்குது கண்டிஷனல் அண்ட் வீல் சி தட் வாட் ஆர் த எசன்சியல்ஸ் ஆஃப் கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் எதெல்லாம் இருந்தால் அது ஒரு கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் முழுமை அடையுது தட் இஸ் வாட் கால்டு எசன்சியல் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் ஓகே இட் ஹாஸ் டு பி கம்ப்ளீட்டட் ஃபுல்ஃபில் ஒன் பைலிட்டரல் கான்ட்ராக்ட் bilateral contract and three, two parties agreement, contract, there should be a contract. And transfer of property, there should be a transfer of property. And there must exist a goods, okay, whether existing goods or future goods or contingent goods, there must exist a goods in order to say it's a contract of sale. Okay, if it is a future goods or contingent goods, it will become agreement to sale. So price or money consideration, definitely any contract, there should be a consideration. In the sale of goods act, price is the consideration. Money value is the consideration. And all essential elements of a valid contract must be present in a contract of sale. That is the thing. So one by one, bilateral contract. It is a bilateral contract because the property in goods has to pass from one party to another party. So two parties are involved. Both party mutual agreement. The person cannot buy the goods himself. So we should understand that. A bilateral contract is contract in which both parties exchange promise to perform. One party promise serves as consideration for the promise of the other. If he is saying that, okay, I am selling these goods, and the other party say, okay, I will give this price, this which is a consideration. For the party A, the B is giving price is a consideration. For the party B is giving price, the party A giving the goods is a consideration. Adhumari. As a result, each party is an obligor on the party's own promise and an obligee on the other's promise. So it is a bilateral contract. How? Because two parties agreement. Because the property in goods has to pass from one party to another. So it is an agreement. One party is offering, another party is accepting. On the other side, it will be a promise by an offerer and promise made by offeree at offerer's request. So that is an acceptance. As per contract, this is the same thing. A bilateral contract is a contract, we saw that, in which both parties exchange promise to perform. Next one is transfer of property. The object of a contract of sale must be the transfer of property. The purpose of the sale of goods agreement, sale of goods contract is the transfer of property, the ownership of a goods transferred from the seller to the buyer for the consideration of the price. Transfer of ownership of goods from seller to buyer. Legal principles and case laws regarding transfer of goods shall be dealt in detail as part of this lecture and its continuing parts. So in the subsequent lectures, we'll be discussing about what if the seller default or buyer default, if an issue goes to the court, how it is dealt, all these things we'll be seeing in the subsequent lectures. Goods. The subject matter must be some goods. It should be the part of the subject matter of the contract of sale is the goods. It is defined in section 7. We have already seen what is good. Is every kind of movable property other than actionable claims and money, and includes stock and shares, growing crops, grass and things attached to or forming part of the land which are agreed to be civil before sale or under the contract of sale. Under the price or money consideration, this has also been defined. So consideration of money is essential for a sale. In fact, consideration is an essential for any contract. And consideration of money as a price is essential for sale of the sale of goods act under the
It provides that price may be fixed by the parties in manner agreed upon by the both parties. Price எப்படி fix பண்ணனும்ங்கறத சட்டம் சொல்லிருச்சு. Both parties may agree எப்படி fix பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. In absence of fixed method, ஒரு fixed method இல்லாதப்ப to determine the price by the buyer shall pay a reasonable price to the seller for the goods. அப்படி எதுமே agree பண்ணாம போயிட்டாக்கா அந்த வாங்குறவர் buyer may pay the reasonable price. ரீசனபிள் ப்ரைஸ்னா என்ன, எப்படி அதை கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, அக்கார்டிங் டு செக்ஷன் 2 ஆஃப் த சேல் ஆஃப் கூட்ஸ் ஆக்ட் 1930, ப்ரைஸ் மீன்ஸ் த மணி கன்சிடரேஷன் ஃபார் எ சேல். அசர்டைன்மெண்ட் ஆஃப் ப்ரைஸ் இஸ் டிஸ்கஸ்ட் இன் 2 செக்ஷன், செக்ஷன் 9 அண்ட் செக்ஷன் 10. அண்ட் ஹவு இட் இஸ் டிஸ்கஸ்ட், ஸோ த ஃப்ரேம் ஒர்க் இஸ் தட் தெர் ஆர் 3 கைண்ட்ஸ் that the price can be determined. One is fixed by the contract itself. அது நமக்கு ஈஸியாக புரியுது, அந்த ஒப்பந்தத்திலேயே முடிக்க முடியும். இன்னொன்று, லெஃப்ட் டு பி ஃபிக்ஸ்ட் பை அன் அக்ரீட் மேனர் லேட்டர் ஆன். போய் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே அவங்க ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஸோ இட் வில் பி மார்க்கெட் ப்ரைஸ், இல்லைன்னா அன்லஸ் அண்ட் அன்டில் ஐ சே தட் த ப்ரீவியஸ் பர்ச்சேஸ் ப்ரைஸ் அப்படின்னு ஏதாவது நம்ம, இல்லை குவான்டிட்டி பேஸ் அப்படின்ட்டு ஒரு தரம், இல்லைன்னா ஒரு விலைப்பட்டியல் ஏற்கனவே இருக்கும். ஸோ கொட்டேஷன்ஸ் படி அது வந்து ஆல்ரெடி அக்ரீட் மேனர். அனதர் திங் இஸ் தட் டிட்டர்மைன் இன் த கோர்ஸ் ஆஃப் டீலிங் பிட்வீன் த பார்ட்டிஸ். ஒவ்வொரு வாட்டியும் டீல் பண்ணும்போது அவங்க அப்பப்போ பேசிக்கலாம். கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் வந்து ஒன்று இருக்கும், பட் அப்பப்போ எத்தனை வாட்டி ஆர்டர் பண்ணுறாங்களோ, எனக்கு 10 மூட்டை அனுப்பு, அடுத்த 20 மூட்டை அனுப்பு, ஒவ்வொரு வாட்டியும் மொத்தத்தில் ஒரு ஓவரால் கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க லாட் ஒவ்வொரு லாட்டாக எடுக்கும்போது அப்பப்போ அதுக்குள்ள ப்ரைஸை தீர்மானிச்சுக்கிற முடியும். டிட்டர்மைன் இன் த கோர்ஸ் ஆஃப் டீலிங் பிட்வீன் த பார்ட்டிஸ். In the absence of this, the buyer must pay the seller at a reasonable price. இப்போ வந்து ரீசனபிள் ப்ரைஸ்னு சொல்லியாச்சு. வாட் இஸ் மீன் பை ரீசனபிள் ப்ரைஸ் அப்படின்னா, இட் டிபெண்ட்ஸ் ஆன் த சர்க்கம்ஸ்டான்சஸ். அப்போ வந்து பையர் வந்து தீர்மானிக்க முடியும். எப்படி தீர்மானிக்க முடியும்னா, ஓரளவுக்கு ரீசனபிளாக நானே தீர்மானிக்கிறேன், நான் 1 ரூபா தான் கொடுக்குறேன், 10 லட்சம் ரூபா பொறுமான உள்ள சொத்தை வாங்கிட்டு 1 ரூபா தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது ரீசனபிள் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்னா, வாட் இஸ் த ப்ரைமரி மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, அப்போ வந்து லாஸ்ட்டு சேல் பர்ச்சேஸ் ப்ரைஸ் இருந்தால் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வச்சு ரீசனபிள் ப்ரைஸை தீர்மானிக்க முடியும். அப்புறம் நவ் வி ஆர் கோயிங் டு டிஸ்கஸ் அபவுட் அக்ரிமெண்ட் டு செல். இட் இஸ் டிஃபைன் இன் செக்ஷன் 4 சப்செக்ஷன் 3 அண்ட் செக்ஷன் 4 சப்செக்ஷன் 4. வேர் த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி இன் த கூட்ஸ் இஸ் டு டேக் பிளேஸ் அட் எ ஃபியூச்சர் டைம் ஆர் சப்ஜெக்ட் டு சம் கண்டிஷன் தேர் ஆஃப்டர் டு பி ஃபுல்ஃபில் த கான்ட்ராக்ட் இஸ் கால்ட் அன் அக்ரிமெண்ட் டு செல். ஏற்கனவே பார்த்த ஃபியூச்சர் கூட்ஸாக இருந்தாலே இது அக்ரிமெண்ட் டு செல். ப்ரொவைட்ஸ் தட் அன் அக்ரிமெண்ட் டு செல் பிகம்ஸ் எ சேல் வென் த டைம் எலாப்சஸ் ஆர் த கண்டிஷன்ஸ் ஆர் ஃபுல்ஃபில். இப்போ வந்து பை 30th ஆஃப் சர்டன் மந்த் ஐ வில் செல் தீஸ் கூட்ஸ் அப்படின்னா, தட் மீன்ஸ் 30th செப்டம்பர் அந்த பர்டிகுலர் மந்த் வந்தோடனே இட் பிகம்ஸ் எ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் மாதிரி. That is what here it means. Provide that an agreement to sell becomes a sale when the time elapses or the conditions are full. இல்லை ஒரு கூட்ஸ் நான் டெலிவரி பண்ணுறேன், ஃபியூச்சர் கூட்ஸ் டெலிவரி பண்ணுறேன்னா, தட் கூட்ஸ் இஸ் டெலிவர்ட், தட் மீன்ஸ் தட் கண்டிஷன் இஸ் ஃபுல்ஃபில்ட், ஸோ இட் பிகம் அ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் அப்படிங்கிற. ஸ்டில் இட் இஸ் நாட் அக்ரிமெண்ட் டு செல் பிகாஸ் தட் சேல் இஸ் எஃபெக்டட் தான் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். செக்ஷன் 5 சப்செக்ஷன் 1 ப்ரொவைட்ஸ் that a contract of sale is made by an offer to buy or sell goods for a price and the acceptance of such offer. ரெண்டுமே இருக்கணும், ஆஃபர் இருக்கணும், அக்செப்டன்ஸ் இருக்கணும், அதுதான் கான்ட்ராக்ட் ஆஃப் சேல். த கான்ட்ராக்ட் மே பி ப்ரொவைட் ஃபார் த இம்மீடியட் டெலிவரி ஆஃப் த கூட்ஸ் ஆர் இம்மீடியட் பேமெண்ட் ஆஃப் த ப்ரைஸ் ஆஃப் போத் ஆர் ஃபார் த டெலிவரி ஆர் பேமெண்ட் பை இன்ஸ்டால்மெண்ட். இன்ஸ்டால்மெண்ட்லேயும் மெத்தட்லையும் கொடுக்கலாம். கூட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்ப முடியும் இன்ஸ்டால்மெண்ட்டில், வெவ்வேறு லாட்டாக இல்லை பேமெண்ட்டும் இன்ஸ்டால்மெண்ட்டில் பண்ண முடியும். ஆர் தட் த டெலிவரி ஆர் பேமெண்ட் ஆஃப் போத் ஷெல் பி போஸ்ட்போன் ஃபியூச்சர் டேட்டுக்கு பண்ண முடியும், ஒத்தி வைக்க முடியும். ப்ரொவைட் செக்ஷன் 5 சப்செக்ஷன் 2 ப்ரொவைட் தட் எ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் மே பி மேட் இன் ரைட்டிங் ஆர் பை வேர்ட் ஆஃப் மவுத். இட் கேன் பி இன் ரைட்டிங் ஆர் வேர்ட் ஆஃப் மவுத் ஆர் பார்ட்லி இன் ரைட்டிங் அண்ட் பார்ட்லி பை வேர்ட் ஆஃப் மவுத் ஆர் மே பி இம்ப்ளைட் ஃப்ரம் த கான்ட்ராக்ட் ஆஃப் த பார்ட்டிஸ். சிம்பாலிக்காக இம்ப்ளைட் பண்ணவும் முடியும். ஒரு சாதாரண சேல், இப்போ உதாரணமாக போகிறாரு விலைப்பட்டியில் பார்க்குறாரு, விலைப்பட்டியில் பார்த்தோன்னே ஓகே ஒரு பாக்கெட்டை கை காட்டுறாரு, அதை வாங்கிட்டாச்சு. இப்போ அந்த விலைப்பட்டியில் போட்டு அந்த ப்ரைஸை கொடுத்தாகணும். இதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் எழுத்து மூலமாகலாம் தேவையில்லை.
subject matter of contract, existing or future goods or subject matter of contract, goods perishing before making contract. இதுல வந்து அதுவும் இருக்குது. ஒரு சேல் கான்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு முந்தி கூட்ஸ் வந்து பெரிசிங்னா என்னென்னா இப்போ எக்ஸ்பைரி ஆகக்கூடிய சில கூட்ஸ், பெரிஷபிள் கூட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா. அது இப்போ வந்து கான்ட்ராக்ட் இதை விற்கிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அது வந்து பெரிஷபிள் ஆல்ரெடி எக்ஸ்பைர்டு கூட்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் வந்து அவருக்கு தெரியலை, செல்லருக்கு தெரியலை. அப்போ எப்படி சட்டம் எப்படி அதை பார்க்குது. அதே மாதிரி கான்ட்ராக்ட் விற்கிறேன்னு சொல்லி ஒப்பந்தம் பண்ணும்போது நல்ல கூட்ஸாக இருக்குது, பட் ஆனால் ஒப்பந்தம் பண்ணி டெலிவரி பண்ணுறதுக்கு முந்தி கூட்ஸ் பெரிஷிங் பிஃபோர் சேல் பட் ஆஃப்டர் அக்ரிமெண்ட் டு செல், விற்கிறேன் அப்படி சொல்கிற அக்ரிமெண்ட்டுக்கு பிற்பாடு தான் அது பெரிஷ் ஆயிடுச்சு, பட் ஆனால் பிஃபோர் சேல் நடக்கிறதுக்கு முந்தி. அப்போ ஹவு த லா லுக்ஸ் அட் தட், அதை நம்ம அதுக்கு முந்தி லெட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் எக்ஸிஸ்டிங் ஆர் ஃபியூச்சர் கூட்ஸ். செக்ஷன் 6 ப்ரொவைட்ஸ் தட் த கூட்ஸ் விச் ஃபார்ம் த சப்ஜெக்ட் ஆஃப் எ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் மே பி எய்தர் எக்ஸிஸ்டிங் கூட்ஸ் ஓன் ஆர் ப்ரொசஸ் பை த செல்லர் ஆர் ஃபியூச்சர் கூட்ஸ். இது ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தேர் மே பி அ கான்ட்ராக்ட் ஃபார் சேல் ஆஃப் கூட்ஸ் the acquisition of which by the seller depends upon a contingency which may or may not happen. அதாவது ஓகே சப்போஸ் ஐ செல் ஐ சே சேல் அக்ரிமெண்ட் ஐ சே ஐ இன் ஃபியூச்சர் அண்ட் திஸ் இஸ் அக்ரிமெண்ட் டு செல் பட் இன் தட் ஐ சே தட் இஃப் ஐ ஆம் ஏபிள் டு பை தட் அண்ட் ஐ வில் செல் இட் டு யூ தட் இஸ் அ கான்டிஜென்ட் சேல். வேர் ஏ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல் த செல்லர் பர்போஸ் டு எஃபெக்ட் ஏ ப்ரெசன்ட் சேல் ஆஃப் ஃபியூச்சர் கூட்ஸ் த கான்ட்ராக்ட் ஆப்ரேட்ஸ் அஸ் அன் அக்ரிமெண்ட் டு செல் the goods. Okay, goods perishing before making contract, appo nama paathom illaya, if the goods perishing before making a contract provides that where there is a contract for the sale of specific goods, adhu or specific goods ah irukka, if unascertained goods ah irukka adhukku pela vera endha porulai kuduthiralam, but it is a specific goods, but that particular goods is perished vinaichu, the contract is void if the goods without the knowledge of the seller have at the time when the contract was made. The contract nadakkumbodhu idu perisha achigiradhu theriyama irundha and the seller ku theriyama avar knowledge la illama nadandhu pochuna idu thavaru, adanal indha contract vandu void, inume vandu adu vandu nerivethanum appadi poi chatai poda mudiyadhu court la, vena avar kudutha panam irundhuchuna adha vaangikalam buyer. Goods perishing before sale but after agreement to sell provide that where there is an agreement to sell specific goods and sub agreement to sell, but that time it is good, but actually before that sale is effected, all the transfer of goods property nadakkapodu appo paakranga is the goods seems to be perished without any fault on the part of the seller, adhiley vandu seller mele idu thappu illa apdi irundhuchuna adhe mari buyer mele idu thappu illa apdi irundhuchuna it becomes so damaged and the goods vandu appo vandu veena aichu illana damage aichu. Okay, as no longer to answer to the description in the agreement. Okay, before the risk passes to the buyer the agreement is thereby avoided. Ipo vandu the sale of goods transfer of goods la and the goods nudeya risk adha veena pora goods nudeya adha idu vandu adanudeya yaar yaar thalaiyila and the risk irukku yaarukku adu nashtam appdinu paathina அந்த கூட்ஸ் வந்து ஆல்ரெடி பையரை ரீச் ஆகி பையர் அந்த கூட்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அது வந்து பையருக்கு தான் நஷ்டம், செல்லர் கிடையாது. இல்லை செல்லர்கிட்டயே இருக்கும்போது பொசிஷன்லேயே செல்லர் பொசிஷன்லேயே பையர் பொசிஷனில் இருந்தால் கூட அது இன்னும் செல்லர் பொசிஷனில் தான் இருக்குது, கண்டிஷன் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்றது. அது மாதிரியும் சில ட்ரேடிங்கில் இருக்கும், நான் கூட்ஸை மதுரைக்கு அனுப்புவேன் அவர் வச்சிருப்பார், நான் சொல்லும் போது தான் அவர் விற்கணும், அப்போ வந்து ஸ்டில் இட் இஸ் ஐ ஆம் த செல்லர் ஸோ இட் இஸ் இன் மை பொசிஷன் தான் கருதப்படணும். அந்த கூட்ஸு மதுரையில் உள்ள என்னுடைய கஸ்டமர்கிட்ட இருந்தால் கூட அங்கே வீணாக போனால் கூட அது என்னுடைய பொறுப்பில் தான், அது என்னுடைய ரிஸ்கில் தான் அது வீணாக போகுதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம இன்னும் பின்தொடர்ச்சியாக சில உதாரணங்களை நம்ம பார்ப்போம். ஸோ போய் த அக்ரிமெண்ட் இஸ் அவாய்டட். இதில் வந்து ஏதாவது டேமேஜ் கிளைம் இருந்தால் பணம் கொடுத்துட்டே வாங்கிட்டேங்கிற டேமேஜ் கிளைம் இருந்தால் பேசி வாங்கிடுவோம். ஓகே, அபவுட் த அசர்டைன்மெண்ட் ஆஃப் ப்ரைஸ், ஹவு டு வி நம்ம பார்த்தோம் இல்லையா, how do we ascertain the price, there are three ways only paathukkiya adula, it provides that the price in a contract of sale may be fixed by the contract itself or may be left to be fixed in manner thereby agreed or may be determined by the course of dealing between the parties. In the ore section 9 subsection 1 vandu the moonu condition en solirukku, it may be fixed in the contract
ஆர் இல்லைன்னா கஸ்டமரியாக அவங்க ஏற்கனவே ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிவிட்டு அந்த கோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸில் அதை பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா ஈச் டைம் அந்த சேல் லாட் பேசும்போது டீல் பண்ணிக்கலாம். செக்ஷன் 9 சப்செக்ஷன் 2 ப்ரொவைட்ஸ் தட் வேர் த ப்ரைஸ் இஸ் நாட் டிட்டர்மைன்ட் இன் அக்கார்டன்ஸ் வித் த ஃபோர்கோயிங் ப்ரொவிஷன்ஸ் த பையர் ஷெல் பே த செல்லர் எ ரீசனபிள் ப்ரைஸ். அதான் அந்த டிபெண்டிங் ஆன் த ஃபேக்ட் ஆர் சர்க்கம்ஸ்டன்ஸ் நம்ம பார்த்தது. ஓகே, அக்ரிமெண்ட் டு செல் அட் வேல்யூவேஷன். இப்போ சில இது வந்து வேல்யூவேஷன் பண்ணி அதை எப்படி அக்ரிமெண்ட் டு செல் பண்ணும்போது அதை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது செக்ஷன் 10 சப்செக்ஷன் 1 அண்ட் சப்செக்ஷன் 2 ப்ரொவைட்ஸ். இட் ப்ரொவைட்ஸ் தட் வேர் தெர் இஸ் அன் அக்ரிமெண்ட் டு செல் கூட்ஸ் ஆன் த டேர்ம்ஸ் தட் த ப்ரைஸ் இஸ் டு பி ஃபிக்ஸ்ட் பை த வேல்யூவேஷன் ஆஃப் எ தேர்ட் பார்ட்டி. அதான் அந்த மீனிங். ஒரு பொருள் விற்கிறோம் பேசிக்கிறோம், இதை வந்து வேல்யூ பண்ணுறது ஒரு தேர்ட் பார்ட்டிகிட்ட போய் வேல்யூ பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டில் விற்கப்படுது. அப்போ ஹவு டு வி டூ தட் வேல்யூவேஷன்? அப்போ அந்த தேர்ட் பார்ட்டி சப்போஸிங் இஃப் தட் தேர்ட் பார்ட்டி இஸ் நாட் அக்ரீன் டு கிவ் வேல்யூவேஷன், ஓகே, த தேர்ட் பார்ட்டி ஆர் சட் தட் தேர்ட் பார்ட்டி கெனாட் ஆர் டஸ் நாட் மேக் சச் வேல்யூவேஷன், த அக்ரிமெண்ட் இஸ் தேர் பை அவாய்டட். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நம்ம டீல் பண்ணியிருந்தோம்னா அப்போ அந்த அக்ரிமெண்ட் இஸ் அவாய்டட் வாய்ட். இஃப் த கூட்ஸ் ஆஃப் எனி பார்ட் தேர் ஆஃப் ஹவ் பீன் டெலிவர்ட் டு அண்ட் அப்ரோப்ரியேட்டட் பை த பையர் ஹி ஷால் பே எ ரீசனபிள் ப்ரைஸ் தேர் ஃபோர். இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் ஆனால் கூட்ஸ் வந்து ஆல்ரெடி கைமாறிடுச்சு, ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, அப்போ வந்து அந்த பையர் வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் பே பண்ணிதான். இப்போ ஒன்றும் இல்லை, ஏ டு பி சேல் இந்த கூட்ஸினுடைய வேல்யூவேஷனை ஒரு தேர்ட் பார்ட்டி சிஏ வச்சு நம்ம மதிப்பு கொடுத்துருவோம், இப்போதைக்கு அக்ரி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ப்ரைஸ் டிட்டர்மைன் ஆகலை, கூட்ஸ் ஸ்பெசிஃபைட் ஆகிடுச்சு. இப்போ கூட்ஸையும் நான் அனுப்பிட்ட பையருக்கு அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருச்சு, தேர்ட் பார்ட்டியை கூப்பிட்டு அந்த இப்போ நான் இங்கேருந்து என்னுடைய ஊர்லேருந்து டெல்லிக்கு அந்த கூட்ஸ் அனுப்பிட்டேன், டெல்லியில் ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்காங்க அவங்க வேல்யூவேஷன் போட்டால் அந்த டெல்லியில் இருக்க பையர் அக்செப்ட் பண்ணுறாரு அக்ரிமெண்ட்டு, அந்த டெல்லியில் உள்ள தேர்ட் பார்ட்டி வரமாட்டேங்கிறாரு, இல்லை அவர் ஏதோ ஒரு அவரால் வேல்யூவேஷன் பண்ண முடியும் என்னால் முடியாதுன்னு போயிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா அந்த பையர் ஷுட் பே எ ரீசனபிள் ப்ரைஸ். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தட்ஸ் வாட் தி செக்ஷன் 10 சப்செக்ஷன் 1 சேஸ். சப்போஸிங் செக்ஷன் 2 ப்ரொவைட் தட் வேர் சச் தேர்ட் பார்ட்டி இஸ் ப்ரிவென்டட் ஃப்ரம் மேக்கிங் த வேல்யூவேஷன் பை த ஃபால்ட் ஆஃப் த செல்லர் ஆர் பையர். இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் தகராறு பண்ணி அந்த தேர்ட் பார்ட்டி வந்து வேல்யூவேஷன் போட விடாமல் ஓ வேல்யூவேஷனை ஒத்துக்கிற முடியாதுன்னு சண்டித்தனம் பண்ணுறாங்கன்னா த பார்ட்டி நாட் இன் ஃபால்ட் மே மெயின்டைன் எ சூட் ஃபார் டேமேஜஸ் அகேன்ஸ்ட் த பார்ட்டி இன் ஃபால்ட். அப்போ ரெண்டு பேரில் பார்ட்டி நாட் இன் ஃபால்ட்ல யார் தகராறு பண்ணாமல் வம்பு பண்ணாமல் இருக்காங்களோ தப்பு பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க வந்து அந்த வம்பு தகராறு பண்ணுற பார்ட்டி மேலே ஒரு கிளைம் பண்ணலாம், டேமேஜ் சூட் பண்ணலாம், எனக்கு வந்து இழப்பீடு கொடு அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் போட முடியும். அதுதான் stipulations to time. Section 11 says provides that unless a different intention appears from the terms of the contract, stipulations as to time of payment are not determined to be of the essence of a contract of sale. Whether any other stipulation as to time is of the essence of the contract or not depends on the terms of the contract. The time stipulate பண்றது வந்து ஒரு கான்ட்ராக்டில் அன்லஸ் எ டிஃப்ரெண்ட் இன்டென்ஷன் அப்பியர்ஸ் ஃப்ரம் த டேர்ம்ஸ் ஆஃப் த கான்ட்ராக்ட் ஸ்டிப்புலேஷன் அஸ் டு டைம் ஆஃப் த பேமெண்ட் ஆர் நாட் டீம் டு பி ஆஃப் த எசன்ஸ் ஆஃப் எ கான்ட்ராக்ட் ஆஃப் சேல். இதில் வந்து இந்த டைம் வந்து பர்டிகுலராக முக்கியத்துவம் கிடையாது, ஆனால் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருந்தா தான் ஒரு இன்டென்ஷன் இருந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே அர்த்தம். ஏன்னா ஒரு 30ஆம் தேதி கூட அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்ட் 30ஆம் தேதிக்குள் அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து ஒரு வேலிட் அம்சம் கிடையாது. அதே சமயத்தில் கண்டிஷனாக இந்த 30ஆம் தேதிக்குள்ளே வரணும், ஏன்னா 30ஆம் தேதி ஒரு திருவிழா நடக்குது அதுக்கான பொருள் தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு அது ஒரு ஸ்பெசிஃபிக்காக பண்ணியிருந்தோம்னா அப்போ 30ஆம் தேதி வராமல் அதுக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி வருது கூட்ஸு, அப்போ அது பிரயோஜனம் இல்லாத பொருளாக போயிருது. ஸோ இந்த மாதிரி சூழல் தான் இந்த லா எப்படி தீர்மானிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிப்புலேஷன் டு டைம் இஸ் கமிங் இன் வே. ஓகே, வி ஆர் ஆல்மோஸ்ட் ரீச்சிங் தி லாஸ்ட் part of this lecture 1, which mainly talking about the definitions under Sale of Goods Act 1930, and we have been seeing that contract of sale and agreement to sell. It is better to understand the difference between contract of sale and agreement to sell. There are plenty of examination questions on this. So on the basis of transfer of property, what is the difference? The property of the goods
passes from the buyer to the seller in the contract of sale. Here, the transfer of property takes place at a future time or subject to certain conditions to be fulfilled. It is not immediately transferred. And in the types of contract, it is an executed contract. Sale of contract means it is an executed contract. Whereas it is an executory contract. In the contract level, you can tell me what is executed contract, executory contract, and all your types of goods. Sale takes place only for existing and specific goods. Future and contingent goods are applicable under agreement to sell. The risk of loss on whom? Contract sale, if the goods are destroyed, the loss falls on the buyer despite the goods are in the possession of the seller. If a contract of sale mudinjiruchuna, seller possession vandu inna seller kitta dhaan goods irukku avar anupi vekkanum ana contract of sale mudinjiruchu appadina, so still the risk is on the buyer side only. Adhu goods destroyed aayidalum adhu vandu buyer oda thalaiyila dhaan. Adhe samayathula agreement to sell alla, if the goods are destroyed, the loss falls on the seller despite the goods are in the possession of the buyer. Ena agreement to sell padi goods anupi vechittapla ana inna na vela nirnayikala illa pesala, just only agreement to sell. அப்போ வந்து நான் சொல்கிறப்ப நீ விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கண்டிஷனில் பையருக்கு கூட்ஸ் போய் சேர்ந்துருச்சு. பையர் பொசிஷனில் தான் அது கூட்ஸ் டெஸ்ட்ராய்ட் ஆயிடுச்சு. ஸ்டில் இட் இஸ் ஆன் த ஹெட்ஸ் ஆஃப் தி செல்லர். த ரிஸ்க் இஸ் ஆன் த ஹெட் ஆஃப் செல்லர். அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் பிரீச் ஆஃப் கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் மீறப்பட்டுச்சுன்னா த செல்லர் கேன் சியூ த பையர் ஃபார் த ப்ரைஸ் அண்ட் ஃபார் டேமேஜஸ் இன் கேஸ் ஆஃப் பிரீச் ஆஃப் த பையர். அதான் ஏன்னா சேல் ஆஃப் கூட்ஸில் கூட்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, இப்போ பையர் பிரீச் பண்ணிட்டா பணம் கொடுக்காமலோ ஏதோ மாறிட்டா, தென் செல்லர் ஓன்லி கேன் சியூ த பையர் ஃபார் த ப்ரைஸ் அண்ட் இன் தி அக்ரிமெண்ட் டு செல் த செல்லர் கேன் சியூ ஃபார் டேமேஜஸ் ஓன்லி இன் கேஸ் ஆஃப் பிரீச் ஆஃப் த பையர். பையர் இப்போ இது அக்ரிமெண்ட் டு செல்ல வந்து அவங்களுக்கு என்னென்ன இழப்பீடு இருக்கோ அதை தான் கேட்க முடியும். ஓகே, ஜெனரல் அண்ட் பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி. அப்போ பார்க்கும்போது இட் கிவ்ஸ் பையர் டு என்ஜாய் த கூட்ஸ் அஸ் அகேன்ஸ்ட் த ஹோல் வேர்ல்டு அட் லார்ஜ் இன்க்ளூடிங் த செல்லர். ஏன்னா பையருக்கு வந்து அந்த கூட்ஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு, ஸோ என்ஜாய் ஆல் ரைட்ஸ், ஜென்ரல் ரைட்ஸ், ஓகே, அண்ட் ஸ்பெஷல் ரைட்ஸ் எல்லாமே அவர் இருக்கு. தோ அண்ட் அகேன்ஸ்ட் த வேர்ல்டு அட் லார்ஜ் இன்க்ளூடிங் த செல்லர். அக்ரிமெண்ட் டு செல்லர் தான் இட் கிவ்ஸ் எ ரைட் டு த பையர் அகேன்ஸ்ட் த செல்லர் டு சியூ ஃபார் டேமேஜஸ். ஒன்லி சியூ ஃபார் டேமேஜஸ்க்கு தான் அவர் ரைட் கிடைக்கும். It is only agreement to sell, not sale happened. If insolvency of the buyer happened, in the absence of lien over the goods, the seller is to return the goods to the official receiver or assignee. He is entitled to get the dividend declared by the official receiver, which will be at the reduced rate. இதில் என்ன சொல்லுதுன்னா, இப்போ பையர் இன்சால்வெண்ட் ஆகிட்டாங்க, ஆனால் கூட்ஸ் வந்து ஸ்டில் இன் த பொசிஷன் ஆஃப் செல்லர் இருக்குது அந்த பர்டிகுலர் கான்ட்ராக்ட் ஆஃப் சேலில். அவர் வந்து கண்டிப்பாக அந்த பையருக்கோ இல்லைன்னா அவருடைய அஃபீஷியல் ரிசீவர், அஃபீஷியல் ரிசீவர் யாருன்னா ஒரு திவாலான பர்சனுக்கு கோர்ட் உத்தரவுப்படி நியமிக்கப்படக்கூடிய ஒரு ரிசீவர், அவர் தான் வந்து அவருக்கு வர வேண்டியதெல்லாம் வாங்கி கொடுக்கப்படையெல்லாம் எந்த இயவு படி கொடுக்க முடியுமோ அவர் கொடுப்பார். அதை பற்றி நம்ம நிறையா நீங்கள் படிச்சிருப்பீங்க ஏற்கனவே, இல்லைன்னா நம்ம இன்னொரு காணொலியில் படிக்கலாம். அப்போ அவருக்கு வந்து கண்டிப்பாக அந்த கோர்ட்ஸ் அனுப்பிடணும். பட் அவர்கள்ட்டேருந்து ஈவு தொகையில் கிடைக்க வேண்டிய செல்லருக்கு கொடுக்க வேண்டிய கடன் தொகை கிடைச்சிச்சுன்னா அதை அவர் வாங்கிக்கிற முடியும், கிடைக்கணும், அதை கேட்டு கிளைம் பண்ணி வாங்கிக்கிற முடியும். அது தனி இது தனி அப்படிங்கிற மாதிரி. சேம் திங் வித் அக்ரிமெண்ட் டு செல்லாக இருந்தால், த செல்லர் இஸ் நாட் பவுண்ட் டு பார்ட் வித் த கூட்ஸ் அன்டில் த ப்ரைஸ் இஸ் பெய்ட் டு ஹிம். அப்போ இதே அக்ரிமெண்ட் டு செல்லாக இருந்தால், அப்போ வந்து இன்சால்வெண்ட் ஆகிட்டாக்கா, அப்போ வந்து செல்லர் வந்து இன்னும் வந்து அக்ரிமெண்ட் செல்தான் நாட் சோல்டு, ஸோ அதனால் அவர் கூட்ஸை அவரே வச்சுக்கலாம். அவர் வந்து பணம் கொடுக்க வேண்டிய பணம் கொடுக்கப்படுற வரைக்கும் அவர் அந்த கூட்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இன்சால்வென்சி ஆஃப் த செல்லர், இதே செல்லர் இன்சால்வெண்ட் ஆகிட்டா, த பையர் பிகமிங் த ஓனர் இஸ் என்டைட்டில் டு ரெக்கவர் த சேம் ஃப்ரம் த அஃபீஷியல் ரிசீவர் ஆர் அசைனி. அப்போ செல்லர் இன்னும் கூட்ஸ் அனுப்பலை, அப்போ வந்து என்ன பண்ணலாம், அவருக்கும் அவர் திவால் ஆகிட்டா செல்லர் சார்பாக ஒரு அஃபீஷியல் ரிசீவர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்டேருந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்துரு இல்லைனா நஷ்டம் எனக்கு கொடு அப்படி கேட்கறதுக்கு பையருக்கு ரைட் இருக்கு. அதே மாதிரி அக்ரிமெண்ட் டு செல்லாக இருந்தால், த பையர் கெனாட் கிளைம் பிகாஸ் இட் வாஸ் அக்ரிமெண்ட் டு செல் ஒன்லி, பட் ஒன்லி த டிவிடன் டெக்ளேர்ட் பை த அஃபீஷியல் ரிசீவர் ஆர் அசைன்.
ஏதாவது இழப்பீடு கேட்க முடியும், டிவிடெண்ட். அதை அதில் உள்ள வருமானம் இருந்துச்சுன்னா, வித்து கிடைக்கக்கூடிய வருவாய் இருந்துச்சுன்னா அதை கேட்க முடியும். Praise be to God, Ella Pon Vivanike. This is my free lecture for my students studying CA and CMA from foundation and intermediate level. I don't conduct classes for final level because they need more into practice in the industrial areas of concern, and then it will be convenient for them to take lectures from the main institutes. But if there is any doubt and all these things, they can contact me. On demand, I can provide some courses, some lectures, or some notes to be sent. All I do is that conducting mock examinations for the foundation level students, and I don't do even for the intermediate level because they are supposed to buy those from the main institute only. Or if they want, they can buy some packages for mock examination purpose. And if they have doubt, the students may contact me for any clarification or extra tuitions. Oli Academy, we also provide regular online classes for ACCA and CMA, which is for, and once the students register from the main body of examination, body of education, and they can take a preferred standard approved materials for learning purpose, and then they can to me for specific private tuitions, and it can be for all subject, all lessons, all parts, or it can be a specific on-demand topic. And Oli Academy also entertain 11th and 12th standard accountant students to come for tuitions if they are interested to pursue future CA, CMA courses or ACCA, CMA, US courses. So because from the beginning, after 10th standard, it is always preferable that the students get trained for this kind of things. It will be quick win. Thank you once again. And here my contact number, WhatsApp numbers are given. Thank you. Enna Poram, Irevanukke.